ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான வீடியோவோட தாங்க வந்திருக்கேன். வீட்டில் யாருமே கிரைண்டர் யூஸ் பண்ணாதவங்க இருக்கவே மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ உள்ள காலகட்டங்களில் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வீட்டில் அதிகமாகவே நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த கிரைண்டரை வாங்குறது முதல் நீங்கள் அதுக்கப்புறம் எப்படி பராமரிக்கணும், மாவு அரைச்சதுக்கப்புறம் எப்படி கிரைண்டரை ஈஸியாக சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிற டிப்ஸ் நிறையவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களுக்கு சேரும். ஸோ இப்போ நான் ஃபர்ஸ்ட் கிரைண்டர் வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இது எனக்கு நிறையவே வருஷம் ஆயிருச்சு. ஸோ நல்லா தேஞ்சு போயிருச்சு. நீங்க ஃபர்ஸ்ட் கிரைண்டர் வாங்குறீங்க அப்படின்னா அதை தேயாம பார்க்கறது ரொம்பவே முக்கியம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு அரைக்க போறீங்களோ, உங்க குடும்பத்துக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த கெப்பாசிட்டி நீங்க வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஃபர்ஸ்ட் கிரைண்டர் வாங்கின உடனே நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு நீங்க என்ன பண்ணுங்கன்னா, ஒரு ரேஷன் அரிசியோ இல்லைன்னா நீங்க நார்மலா யூஸ் பண்ற எந்த ரைஸா இருந்தாலும் கொஞ்சமா நீங்க அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு இதுல ஓட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுல உள்ள கல், மண், தூசி ஏதா இருந்ததுன்னா நம்மளுக்கு சுத்தம் ஆகி வந்துடும். இப்போ இதை மாதிரி நம்ம சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத ஸ்டெப்பாக நம்ம பார்ப்போம். நம்ம வீட்டில் நார்மலாகவே வீட்டில் அதிகமாக மாவு அரைக்கணும் அப்படின்னா மிக்சியை யூஸ் பண்ணுறது ரொம்ப தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா நம்ம மிக்சியை யூஸ் பண்ணி நிறைய மாவு அரைக்கிறோம் அப்படின்னா அது ரொம்பவே சூடாயிரும். அதோட மாவோட தன்மையும் மாறிடும். அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டும் வித்தியாசப்படும். ஸோ நம்ம கிரைண்டரில் அரைக்கிறதுனால மாவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக அரைஞ்சும் வந்துடும். நிறைய நம்மளால் அரைக்கவும் முடியும். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம மிக்சியில் அரைக்கிறதோட கிரைண்டரில் அரைச்சி நம்ம செய்கிற ஃபுட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டும் குறையாமல் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் நிறைய நீங்கள் மாவு அரைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிரைண்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் கிரைண்டரை எடுத்தோன்னே வெறுமனையாக நம்ம ஆன் பண்ணி ஓட விடக்கூடாது. இது முக்கியமான டிப்ஸ். ஏன்னா நம்ம அப்படி ஓடும்போது கல் சீக்கிரமாகவே தேஞ்சிரும். இல்லை நீங்கள் அப்படிதான் செய்யணும் அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் என்ன சேர்க்க போகிறீங்களோ, என்ன அரைக்க போகிறீங்களோ அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஆன் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இதே மாதிரி தண்ணி ஊத்திட்டு கிரைண்டரை ஓட விட்டுட்டு நீங்க ஆன் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு கல் தேயாது. நெக்ஸ்ட் டிப் பாத்தீங்கன்னா, நம்ம உளுந்து அரைக்கும் போது அப்படியே போட்டு அரைக்காம இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸி ஜாரில் போட்டு 1-2 அடிச்சுட்டு நீங்க சேர்த்துட்டீங்க அப்படின்னா உங்க உளுந்து 20 நிமிஷம் அரைக்கிறது வெறும் 10 நிமிஷத்துலேயே அரைஞ்சு வந்துடும். அதுவும் இல்லாமல் மாவும் நிறையவே கிடைக்கும். இது போல டிப்ஸ் நான் நிறைய போட்டிருக்கேன். இப்போ ரீசெண்டாக நான் 10 நிமிஷத்தில் எப்படி தோசை மாவு, இட்லி மாவு அரைக்கிற டிப்ஸ் நான் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க அந்த டீட்டெயிலை பார்த்துக்கோங்க. அதில் டீட்டெயிலாகவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை நம்ம என்ன பண்ணலாம்னா 1-2 இப்படி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரைண்டர்ல சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா மாவு கூடுதலாவே கிடைக்கும். அதுவும் இல்லாம நம்மளுக்கு சாஃப்டாவும் இருக்கும். ரொம்பவே சூப்பரான டிப்ஸ் இது. நீங்க சீக்கிரமாவே மாவு உளுந்து அரைச்சு எடுத்துடலாம். அதே மாதிரி நம்ம அரிசி ஊற வைக்கிற அளவுக்கு ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. உளுந்து ஒரு 1 hour ஊறினாலே போதும். இப்ப பாத்தீங்கன்னா வெறுமனையா நான் கல்ல போடல, கொஞ்சம் தண்ணி ஊத்தி ஓட விட்டுட்டு அதுலதான் நான் இந்த உளுந்தை சேர்க்கிறேன். இப்படி நம்ம சேர்க்கறதுனால பாத்தீங்கன்னா நம்மளோட கல் தேயவே செய்யாது. ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு கிரைண்டர் கல் தேயாமலே நம்மளுக்கு ஓட்டி எடுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ உளுந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இதை சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது. இது நல்லாவே அரைஞ்சு வந்துடும். கல்லே தெரியாத அளவுக்கு இருக்கிற அளவுக்கு நம்மளுக்கு உளுந்து நல்ல உதிரி நிறைய கிடைக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் இதை மாதிரி அரைச்சி ஒரு தடவை நீங்கள் பார்த்து பாருங்க. அப்படி நீங்கள் அரைக்கும் போது நீங்கள் நெக்ஸ்ட் டைம் உளுந்து ரொம்ப கம்மியாக போடுவீங்க. அந்த அளவுக்கு உதிரி நம்மளுக்கு கூடுதலாக கிடைக்கும். இப்போ பாருங்க, இப்போ எப்படி இருக்கு. கொஞ்ச நேரம் நீங்கள் தாண்டி பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும். அந்த கல்லே தெரியாத அளவுக்கு உளுந்து நல்லா பொங்கி அரைஞ்சு வரும். இப்போ பாருங்க, உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லாவே மாவு கல்லே தெரியாத அளவுக்கு நல்லா பொங்கி அரைஞ்சு வந்திருக்கு. இதோட காரணம் என்னன்னா நம்ம மிக்சியில போட்டுட்டு 2வது இதில் போட்டு அரைச்சனால தான் நம்மளுக்கு இவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு உதிரி கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாவு சூப்பராக சீக்கிரமாகவே அரைஞ்சு வந்துடும். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி நிற்க வேண்டாம். நம்ம நார்மலாக மிக்சியில போடாமல் ஸ்ட்ரைட்டாக போட்டு அரைச்சோம் அப்படின்னா 20 நிமிஷம் கிட்ட ஆகும். ஸோ நீங்கள் இப்படி மிக்சியில போட்டுட்டு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா 10 நிமிஷத்துல உங்களுக்கு மாவு சீக்கிரமாகவே அரைஞ்சு வந்துடும். அது கொஞ்சம் ரிஸ்கா இருக்க மாதிரி தெரியும். ஆனா நீங்க ஒன் டைம் ஃபாலோ பண்ணி பாருங்க. அதுவே உங்களுக்கு ஈஸியாவும் போயிடும், பழக்கமாவும் போயிடும். மாவு சீக்கிரமாவே அரைஞ்சு வந்துறத நீங்க பாப்பீங்க.
உங்களோட கிரைண்டர் வந்து நிறைய நாள் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். உங்களோட கிரைண்டரோட கெப்பாசிட்டி, உங்களோட கொள்ளளவு எவ்வளவோ அதை விட கொஞ்சம் குறைவாகவே தான் நீங்கள் வந்து மாவை ஆட்டி எடுக்கணும். நீங்கள் அதை விட கூடுதலாக உங்கள் கிரைண்டரோட கெப்பாசிட்டியோட கூடுதலாக நீங்கள் மாவு ஆட்டி எடுக்கிறீங்கன்னா சீக்கிரமாகவே உங்கள் கிரைண்டர் வந்து பழுதாயிரும். ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு அரிசி சேர்ப்போம். அரிசி வந்து முக்கியமாக வந்து ஒரு 8 hours அது நீங்கள் ஊற வைக்கணும். அப்படி நீங்கள் ஊற வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே அரைஞ்சு வந்துடும். இல்லைன்னா ரொம்பவே நேரம் எடுக்கும் அரிசி அரைகிறதுக்கு. ஸோ நீங்கள் அரிசி அரைக்க போகிறீங்க அப்படின்னா மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி இல்லைன்னா ஓவர் நைட் நீங்கள் வந்து ஊற வச்சுருங்க. நீங்கள் அடுத்த நாள் காலையில் அரைச்சிட்டிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அரைச்சிடுங்க. அப்போ வந்து அரிசி நல்லாவே ஊறி வந்துடும். அப்படி நீங்கள் அரைக்கும் போது ரொம்ப நேரம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 5-10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு அரிசியும் வந்து அரைஞ்சு வந்துடும். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி அரைச்சி பாருங்கள். உங்கள் மாவு அரைக்கிற வேலை ரொம்பவே ஈஸியாகவும் போயிடும், சீக்கிரமாகவே போயிடும். அதே மாதிரி டைம் சேவிங்கும் வந்து நிறையவே கிடைக்கும். நம்மளுக்கு மாவு அரைக்கிறது ஒரு விஷயமே இல்லாமல் போயிடும். ஸோ இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். நெக்ஸ்ட் நீங்கள் அரிசி போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் உளுந்து சேர்க்கும் போது தண்ணி சேர்த்திங்கல்ல, அதே மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு தான் நீங்கள் வந்து அரிசியை போடணும். அப்படி நீங்கள் எம்டியாக வந்து அரிசியை போடக்கூடாது. அந்த மாதிரி தண்ணியை ஊற்றிட்டு, நான் இப்போ தண்ணி ஊற்றிட்டேன், அது வந்து கரெக்டாக உங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசியை வந்து சேர்த்துக்கணும். அப்படி சேர்த்துக்கிட்டோன்னா நம்ம அரிசி வந்து சீக்கிரம் வந்து அரைஞ்சு வந்துடும், கல் தேயாது. இந்த ஸ்டெப்பு கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எம்டியாக வந்து எந்த பொருளையும் போட்டு கிரைண்டரில் அரைச்சிடாதீங்க, சீக்கிரமாகவே கல் தேஞ்சிரும். இப்போ நம்ம எல்லா அரிசியும் நம்ம சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ இது பாருங்க, நான் உளுந்து வந்து அரைச்செடுத்ததை உங்கள்கிட்ட காட்டுறேன். எவ்வளோ வந்து உதிரி வந்திருக்குன்னு பாருங்க. மாவு வந்து நிறையவே நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நான் 1 கிளாஸ் உளுந்து தான் வந்து போட்டேன். 5:1 தான் நான் வந்து எப்போவுமே போடுவேன். அதில் வந்து இப்போ 1 கிளாஸ் உளுந்துக்கு எவ்வளோ வந்து உளுந்து கிடச்சிருக்கு பாருங்க. நம்ம மிக்சியில் ஒன்ஸ் போட்டுட்டு நம்ம அரைக்கிறதுனால எவ்வளோ நம்மளுக்கு வந்து மாவு கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான மெத்தடு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லார் வீட்டையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு இதோட யூஸ்ஃபுல் வந்து உங்களுக்கு தெரியும். நான் வந்து இப்போ வந்து எப்போவுமே இப்படி தான் அரைப்பேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு இப்படி அரைக்கிறது. டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே செமையாக இருக்கும். நம்மளுக்கு இப்படி வந்து நல்லா நைஸாக அரைஞ்சு கிடைக்கும் போது இட்லி வந்து சூப்பராகவே வரும். இப்போ பாருங்கள், இது அரைச்சி வச்சாச்சு. இனி நெக்ஸ்ட் நம்ம வந்து அரிசியும் வந்து நல்லா அரைஞ்சு வந்திருக்கு பாருங்கள், நல்லா நைஸாக அரைஞ்சு வந்திருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா ஊறணும். நீங்கள் வந்து 2 to 3 hours ஊறிட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நைஸாக அரைஞ்சி வராது, சீக்கிரமாகவும் அரையவே செய்யாது. ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கையை வச்சு நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஃபர்மெண்டேஷன் வந்து நல்லா நடக்கும். சப்போஸ் உங்களுக்கு மாவு நல்லா புளிக்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் சீக்கிரமாக புளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பு பக்கத்துலேயே வச்சுருவேன். நம்ம குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே புளிக்காது, அதுவும் இல்லாமல் வெயில் காலத்தில் புளிக்கும். என்னால் சீக்கிரம் புளிக்கணும் அப்படின்னா நான் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா நான் காலையில் அரைச்சிட்டு ஈவினிங் எனக்கு தோசை ஊற்றணும். ஸோ அதனால் நான் அடுப்பு கிட்ட வச்சுட்டேன். அந்த சூடுபட்டு எனக்கு வந்து சீக்கிரம் புளிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா கிரைண்டர் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது நெக்ஸ்ட் நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லித்தரேன். ரொம்பவே சூப்பரானது டிப்பு. இது பார்த்தீங்கன்னா நான் இப்போ இதில் வந்து என்ன பண்ணுறேன்னா லிக்யூடு வந்து இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம டிஷ் வாஷ் லிக்யூட் இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஓட விடுறேன். கிரைண்டரை ஓட விட்டுட்டு நல்லா அந்த லிக்யூடை வச்சு அங்கேயும் இங்கேயும் நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டுட்டீங்கனாலே போதும். உள்ள அந்த மாவு இருக்கிற இடமே தெரியாமல் நல்லாவே க்ளீனாகி வந்துடும். நம்மளுக்கு ரொம்பவே கஷ்டமே இருக்காது. இப்போ பாருங்கள், க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். நம்ம அதுக்கப்புறம் ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டாலே போதும், சீக்கிரமாகவே நம்ம வேலை முடிஞ்சிடும். ரொம்ப கஷ்டம் இல்லாமல் போயிடும் இந்த மாதிரி மெத்தடு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். க்ளீன் பண்ணுறது ஒரு விஷயமே இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி நம்ம தொட்டு எல்லா இடத்துலையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். வெளியே உள்ளதை வந்து நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி அந்த இடத்த க்ளீன் பண்ணிக்கலாம். உள்ளதை இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஆஃப் பண்ணிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக அந்த கல் வரைக்கும் நல்லாவே க்ளீனாகி வந்திருக்கு எனக்கு. இன்னும் லேசாக நான் வந்து சும்மா வாஷ் பண்ணி எடுத்துட்டாலே எனக்கு வந்து சீக்கிரமாகவே நான் வந்து இதை க்ளீன் பண்ணி எடுத்துருவேன்.
இப்போ பாருங்க, இது இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாலே நம்மளுக்கு அந்த மாவெல்லாம் நல்லா அழகாக வந்திருக்கு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் இதை. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஃபைனலாக வந்து நீங்கள் மாவு அரைச்சி முடிச்சுட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் எப்போவுமே கமத்தி வைக்கக்கூடாது. இந்த மாதிரி நிமித்து வச்சு காய வைக்கணும். நம்ம கமத்தி வச்சு காய வச்சோம் அப்படின்னா நல்லா ஈரம் காயவும் செய்யாது. அதே மாதிரி உள்ளே வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதனால் ஓப்பனில் வச்சே தான் நம்ம காய வச்சு நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் நல்லா காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இனி ஒரு நல்ல வீடியோவில் யூஸ்ஃபுல்லான டிப்போடு உங்களோட சந்திக்கிறேன். Until that, thank you. Bye bye.